அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு அஸ்மிராஸ் ப்ளாக் அண்ட் ரெசிபீஸ். இன்றைக்கி சேனலில் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்கூல் டயத்தில் வந்து பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வராங்க அப்படின்னா ஈவினிங் டயத்தில் கூட நம்ம இது பண்ணி கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வந்து ரொம்ப ஈஸியும் கூட. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. 2 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வந்து குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிற போகிறேன். இப்போது உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து 2 ஆனியன், அதுக்கப்புறம் க்ரீன் சில்லி, ஒரு சின்ன பீசஸ் வந்து இஞ்சி, அதுக்கப்புறம் கார்லிக் வந்து ஒரு 4 பல் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், கேரட் வந்து ஒரு ஃப்ளேவருக்காக. கேரட் வந்து ஒன்றில் பார்த்திங்கன்னா பாதி. இப்போது அது எல்லாத்தையுமே நல்லா கட் செஞ்சு எடுத்ததுக்கப்புறமா உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. அது கூட வந்து நான் வந்து 1/2 கப் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு அது 2யுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அது கூட வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்து நான் சாப் பண்ணி நம்ம வந்து கட் செஞ்சு வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக தான் வந்து இந்த காய்கறிகள்லாம் வந்து கட் செய்யணும். அது எல்லாத்தையுமே அதில் ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். கறி மசாலா பவுடர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். 65 மசாலா 1/2 டீஸ்பூன். நம்மக்கிட்ட என்ன மசாலாஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம், சோம்பு இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லா மசாலாமே கொஞ்சம் கொஞ்சம் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கறி மசாலா பவுடர் மாத்திரம் 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் அதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக எடுத்துக்கிறேன். வந்து நான் பிரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் வந்து தண்ணியில் இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். அது கூட இதை டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸ்லேயுமே நம்ம டிப் பண்ணி எடுத்து ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டான வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் வந்து நல்லா அந்த மாதிரி டிப் பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி பிளேட்டில் நான் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். எல்லாத்தையும் டிப் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கு ஃப்ரை பண்ணையில் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. இது நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆகிடும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இஃப்தார் டைமில் கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.